Hi dreamers, welcome back. இன்னைக்கு நம்ம வீடியோல மஸ்கிட்டோ ஹெலிகாப்டர் பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மாடல் XC285. இது பார்க்கிறதுக்கு ரொம்ப குட்டியா ரொம்பவே சின்னதா இருக்கு, பட் ரொம்ப அழகா இருக்கு. இதுல பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஒருத்தர் மட்டும் தான் ட்ராவல் பண்ணி போக முடியும். அண்ட் இதோட காஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்தியாவில் நீங்கள் கார் வாங்குற ப்ரைஸுக்கு இந்த ஹெலிகாப்டர் வாங்க முடியும். இதோட டோட்டல் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 40 lakh rupees தான் வருது. இதை பற்றி தான் நம்ம வீடியோவில் கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே கிட்ட இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இனிஷியலாக XC285ஓட டிசைன் பற்றி பார்க்க போகிறோம். எக்ஸ்டர்னலாக பார்க்கும்போது லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் ரொம்ப பார்த்தோம் அப்படின்னா குட்டியாக தான் இருக்குது. இதோட டோட்டல் லெங்க்த்தை பார்க்கும்போது 16 feet தான் வருது. அண்ட் இதனால் முக்கியமான பாசிட்டிவான ஒரு விஷயம் இருக்குது. இதை டேக் ஆஃப் பண்ணுறதுக்கும் லேண்டிங் பண்ணுறதுக்கும் ரன்வே ஸ்பெஷல் நம்ம மேட் பண்ண வேண்டிய தேவைக்கு இல்லவே இல்லை. குட்டி ஒரு ஏரியா இருந்தாலே போதும், அங்கே என்ன பண்ணலாம், நம்ம ஈஸியாக இதை நம்ம லேண்ட் பண்ணுறதுக்கும் சரி டேக் ஆஃப் பண்ணுறதுக்கும் சரி ஈஸியாக பண்ண முடியும். அண்ட் இன்னொரு பாசிட்டிவான விஷயம் இருக்குது, ரூஃப் டாப் இருக்குன்னா அங்கேயும் நம்ம என்ன பண்ணலாம், அதை லேண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப கேப்பபிளாக இருக்கும். அண்ட் இதோட இன்ஜின் பார்த்தோம் அப்படின்னா இன்டெக் 800 இன்ஜின் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதில் 800 அப்படிங்கிறது இதோட கியூபிக் கெப்பாசிட்டியாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதில் எம்டி வெயிட் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, 164 kg தான் வருது. அண்ட் இதில் மேக்ஸிமம் டேக் ஆஃப் வெயிட் எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது 362 km வரைக்கும் இருக்க முடியும். அண்ட் இதில் மேக்ஸிமம் ஸ்பீட் பார்த்தோம் அப்படின்னா 152 km/h. ஸோ ஸ்பீட் பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அது முக்கியமான ரீசன் இருக்குது. இது மோஸ்ட்லி எதுக்கு யூஸ் பண்ண அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது ஃபார்மர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, இது யூஸ் பண்ணுறாங்க. இதை யூஸ் பண்ணி ஸ்ப்ரேயில் என்ன பண்ணுவாங்க, கிராப்ஸ் மேலே தெளிச்சிட்டு இருப்பாங்க. அது முக்கியமான விஷயம். அண்ட் செகண்ட் முக்கியமாக பார்க்கும்போது மாடு மேய்க்கிறது யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கேட்கும்போது கொஞ்சம் காமெடியாக இருக்கலாம். நம்மள என்ன பண்ணுவாங்க, ஒரு கம்பு வச்சு என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, மாடலாமே அலைன் பண்ணி கரெக்டாக கொண்டு போயிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி ஃபாரினில் முக்கியமாக பார்க்கும்போது யூரோப்பியன் கண்ட்ரீஸில் என்ன பண்ணா அப்படின்ற விஷயம் பார்க்கும்போது மாடுகள்லாம் கரெக்டாக கோத்ரூ பண்ணி கொண்டு போகிறதுக்காக என்ன பண்ணா அப்படின்னா ஃப்ளைட்டில் போய் என்ன பண்ணா மானிட்டர் பண்ணுறாங்க. வேற எங்கேயா போச்சு அப்படி டிவைட் ஆகி போச்சு அப்படின்னா அதை கரெக்டாக அலைன் பண்ணி கொண்டு வரதுக்கு எல்லாமே இந்த ஏர்க்ராஃப்ட்டில் போய் தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, மானிட்டர் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மோஸ்ட்லி பார்க்கும்போது இதோட ஹவர்லி காஸ்ட் எல்லாமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால மாடு மேய்க்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மஸ்கிட்டோ ஹெலிகாப்டரில் 2 ரோட்டார் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் மெயின் ரோட்டார், இது அதோட டாப்பில் இருக்கிறது. செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா டெயில் ரோட்டார், அதோட டெயில் பார்ட்டில் இருக்கும். மெயின் ரோட்டோட RPM பார்த்தோம் அப்படின்னா 590 வருது. அண்ட் அதே டைமில் டெயில் ரோட்டோட RPM பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஹையாக இருக்குது, 2670 வருது. அண்ட் இதில் கிளைம்பிங் ரேட் பார்த்தோம் அப்படின்னா 365 m/min. அண்ட் இதில் ஃபியூவல் கெப்பாசிட்டி பார்க்கும்போது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா 45 liters இருக்குது. ஆக்சிலரி டேங்க் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா பார்க்கும்போது 76 liters நம்ம என்ன பண்ணலாம், ஃபில் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அண்ட் இதில் ஃபியூவல் பர்னிங் சொல்லி பார்க்கும்போது 1 hour ஃப்ளைட் பண்ணி போகுது அப்படின்னா 23 liters ஃபியூவல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 2 hours நம்ம என்ன பண்ணலாம், ஒன்ஸ் ஃபியூல் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா த்ரூ நம்ம என்ன பண்ணலாம், ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு கேப்பபிளாக இருக்கும். அண்ட் நம்ம என்ன பண்ணுறோம், ஆக்சிலரி டேங்க்கில் எக்ஸ்ட்ரா ஃபியூல் ஃபில் பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக பார்க்கும்போது 3.3 hours வரைக்கும் நம்ம என்ன பண்ணலாம், ட்ராவல் பண்ணி போகிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இந்த ஹெலிகாப்டர் ட்ரைவ் பண்ணுறதுக்கு யூஎஸ்லேயும் சரி நிறைய யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லையும் பார்த்தோம் அப்படின்னா லைசன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் எடுக்க வேண்டாம். நீங்கள் நார்மலாக என்ன பண்ணலாம், ட்ரைவ் பண்ணி போகலாம். பட் இந்தியாவில் பார்க்கும்போது இந்த ஏர்க்ராஃப்ட் மட்டும் இல்லை, நீங்கள் இதை மாதிரி டைப் மைக்ரோனிட் ஏர்க்ராஃப்ட் ட்ரைவ் பண்ணாலும் சரி கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், லைசன்ஸ் எடுக்கணும். இது மட்டும் தான் சின்ன ட்ராபேக் இருந்துருக்கு. இது முக்கியமாக ரீசன் இருக்குது. யூஎஸ்லையும் சரி யூரோப்பியன் கண்ட்ரீஸும் சரி அங்கே ஏன் இப்படி கொடுக்குறாங்க அப்படி விஷயம் பார்க்கும்போது இதில் சிங்கிள் சீட்டிங் கெப்பாசிட்டி தான், ஒருத்தர் தான் என்ன பண்ணுவாங்க, ட்ராவல் பண்ணி போவாங்க. அண்ட் வெயிட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியாக இருக்குது, அவ்வளோ ஹைட்லாம் ஃப்ளைட் பண்ணி போகிறதில்ல. ஸோ அதனால் இதில் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ அப்படி நடந்தாலும் நம்ம ஒரு பைக்கில் போகிற மாதிரி சின்ன ப்ராப்ளம் தான் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. பட் இந்தியாவில் கொடுக்காதது சின்ன ட்ராபேக் தான். அண்ட் நம்ம சேனலில் பார்த்தோம் அப்படின்னா ஏவியேஷன் பற்றி தான் கம்ப்ளீட்டாக வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கோம். அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.